என்னது தங்கத்தை விட விலை மதிப்பற்றதா இந்த ஒரு தாவரம்? உண்ணி செடியோட முழு மருத்துவங்களும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நுரையீரல் பாதிப்பு, மூச்சு குழாய் அலர்ஜி, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் அரிப்பு, தோல் வீக்கம் மற்றும் தேமல், படர் தாமரை, தழும்பு பிரச்சனைகளை முழுமையாக குணப்படுத்தும். ஒத்தை பற்கள் பிரச்சனை, ஈரல் வீக்கம், பற்களை வலிமைப்படுத்தும். வாய் துர்நாற்றங்களை முழுமையாக நீக்கும். புரை நோய்களை குணமாக்கும். மூட்டு வலி பிரச்சனைகள் மற்றும் மூட்டு வாதம், நீர் கோற்றல் பிரச்சனைகளை தீர்க்கும். நெஞ்சு சளி, இருமல் பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும். இந்தந்த பிரச்சனைகளை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். அதை எப்படி பயன்படுத்தணும்னு நான் முழு வீடியோவில் சொல்கிறேன்.